மாவட்டம் கங்கை கொண்டான் பகுதியில் இருக்க மான் பூங்கா பராமரிப்பு இல்லாம இருக்கிறதுனால சாலையில சுற்றி திரியும் மான்கள் விபத்துக்கள்ல சிக்கி உயிரிழக்கிறதா அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு. இதுதான் நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டானில் உள்ள மான் பூங்கா. தமிழக வனத்துறையில் பராமரிக்கப்படும் இந்த பூங்கா பெயரளவில் மட்டுமே செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மான்களுக்கு தண்ணீர் உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதியும் இல்லை எனவும், பூங்காவின் சுற்றுச்சுவர்கள் இடிந்துள்ளதால் மான்கள் வெளியே சுற்றித் திரிவதால் விபத்துகளில் சிக்கி உயிரிழப்பதாகவும் இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மான் இங்கே ரொம்ப தொல்லை தான். மான் ஆடு மாடு கூட மேய விடாத அளவுக்கு பெரிய பெரிய கொம்போடெல்லாம் இருக்குது. நின்று விவசாய பயிர்களெல்லாம் கொஞ்சம் ஒன்றும் ஒரு நாற்று சோள நாற்றா எதுவும் போட முடியல, பயிர்கள் வைக்க முடியல. கங்கை கொண்டான் அருகில் உள்ள பாப்பான்குளம், தாத்தானத்து உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்களில் மான்கள் புகுந்து பயிர்களை அழிப்பதாகவும், இது குறித்து பலமுறை முறையிட்டும் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். மான் பூங்கா வேலி கிடையாது, வேலி பராமரிப்பு இல்லாமல் இருக்க மாத்திரை பூரா அழிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த மான் அடிக்கிறதுனால எங்களுக்கு எந்த வேறு வருமானம் கிடையாது. இந்த விவசாயத்தை வச்சு தான் காலம் கழிக்கணும். இப்போ கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கோம், அதிகாரிகளுக்கு மனு கொடுத்து வினவரங்க அதிகாரிகளாம் மனு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எந்த பிரயோஜனம் எடுத்த பாட்டில்லை. இல்லையே, பராமரிக்கலையே. செவரு கட்டிருக்காங்களா? அது செவரு சும்மாலாம் கட்டிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு மான் கூட மருந்துக்கு பார்க்க முடியாது. எல்லாம் இங்கே வந்துட்டு. மான்களையும் விவசாய நிலங்களையும் பாதுகாக்க மான்கள் சரணாலயத்தை பராமரிக்க வனத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் விருப்பமாக உள்ளது. இந்த மான்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்துவதற்கான தேவையான நடவடிக்கைகள் வனத்துறையினர் எடுப்பதோடு, வனத்துறையோடு இணைந்து மாவட்ட நிர்வாகம் எடுப்பதோடு விவசாயிகளும் காக்கப்பட வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. நியூஸ் 18 தமிழ்நாடு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஐயப்பனுடன் சிவமணி.